ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிது டைனி வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து என்னென்னா தட்டு வடை செட் தான். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நான் ஒரு பிளேட்டில் தட்டு வடை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சட்னி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து டொமேட்டோ சாஸ், கொத்தமல்லி தழை, பீட்ரூட் சின்ன சின்னதாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டும் அதே மாதிரி நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க இந்த கொத்தமல்லி புதினா சட்னி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புதினா, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம், சர்க்கரை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டாச்சு. இப்போ அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. புதினா கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு வந்து அடுத்து தக்காளி சாஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், தக்காளி சட்னி நம்ம செய்யணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தக்காளி 2, பெரிய வெங்காயம் 1, பூண்டு 4 பல், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோம். அரைச்சி எடுத்து வச்சதை வந்து ஒரு வானலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து தாளித்து எடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க அடுத்து நம்ம தட்டு வடை செட் வந்து எப்படி பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிளேட்டில் நான் தட்டு வடை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எடுத்து வச்சுருக்க டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தக்காளி சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். அடுத்து இதே மாதிரியே கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தழை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இன்னொரு தட்டு வடையில் நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினா சட்னியை வந்து ஆட் பண்ணிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தட்டு வடை செட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.